இன்றைக்கி நம்ம மொபைல் டிஸ்பிளே வெறும் 1000 ரூபாய்க்கு எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். என் ஃபோனில் இருக்க டிஸ்பிளே வந்து கிராக் ஆகிடுச்சு. அதனால் கோயம்புத்தூரில் போய் நான் செக் பண்ணேன். அப்போ தான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், மொபைல் ஃபுல் டிஸ்பிளேவும் சேஞ்ச் பண்ண தேவையில்ல, முன்னாடி கிளாஸ் மட்டும் மாற்றினா போதும். இது இந்த டிஸ்பிளே இதில் பாருங்கள் நீங்கள். இதில் வந்துட்டு என்னோடய ஃபோனோட மாடல் இதுதான். இதில் வந்துட்டு எப்படின்னா என் கிளாஸு, அதாவது டிஸ்பிளே உடஞ்சிச்சின்னா முன்னாடி கிளாஸ் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் மட்டும்தான் சொன்னாங்க. இது டிஸ்பிளேவாக மாற்றுறீங்க அப்படின்னா 2800ன்றாங்க. ஆனால் அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக என்னென்னு தெரியல. ஃபுல் டிஸ்பிளே. நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு டிஸ்பிளே வேணும், ஏன்னா டிஸ்பிளே ஃபுல்லாக மாற்றுறோம் அப்படின்னு நினச்சோங்களேன். லோ குவாலிட்டியாக போட்டாங்கன்னா நம்ம கிளாரிட்டி குறையும். அப்படி இல்லைனா அதோட டிஸ்பிளேவோட பிரைட்னஸ்ஸு ஏதாச்சும் ஒன்று அஃபெக்ட் ஆகும். இன்னொன்று அது காஸ்ட்டும் கூட. என் ஃபோனில் என்ன ஆச்சுன்னா, டிஸ்பிளே மட்டும் தான் உடஞ்சிருந்துச்சு. உள்ளே இருக்க டிஸ்பிளே, அதாவது டிஸ்பிளே கிளாஸ் மட்டும் தான் உடஞ்சிருந்துச்சு. உள்ளே இருக்க டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் இல்லை. அதனால் கிளாஸ் மட்டும் மாற்றுங்கன்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே நான் அவைலபிள் பார்க்குறேன் அப்படின்னாங்க. இதில் ஒரு கண்டிஷனும் வச்சாங்க. எப்படி வச்சாங்கன்னா, இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு டிஸ்பிளேயில் ஏதாச்சும் கிராக் ஆகிருந்துச்சு, உள்ளே மைன்யூட்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் மொத்தமாக தான் மாற்றுவோம் அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே அப்படின்னு சொன்னேன் நான். ஆனால் அந்த அண்ணா வந்து நல்லாவே பண்ணி கொடுத்துட்டாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வசந்தம் மொபைல்ஸ். கோயம்புத்தூரில் இருக்குது, காந்திபுரம் மார்க்கெட் ரோட்டில் இருக்குது. கீழே வந்து லிங்க், கடையோட அட்ரஸ் கொடுக்குறேன். இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா க்யூட் மொபைல்ஸ், அப்புறம் மயூர் எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இவர் வந்துட்டு டிஸ்பிளேலேருந்து கிளாஸை தனியாக எடுத்துட்டார். அந்த வீடியோ எடுக்கலை, அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம்னால வீடியோ வேணாம் அதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்புறம் கெஞ்சி கேட்டு சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன், இந்த ஒரு வீடியோ தான் அப்படின்னு சொன்னேன். சரி எடுக்க கேட்டார். கிளாஸை பிரித்து எடுத்துகிட்டு மேலே டஸ்ட்டு தொடச்சிட்ருக்காரு இப்போது. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி அவர்கிட்ட கேட்டேன், எங்கே இந்த ப்ரோ அந்த கிளாஸ் எங்கன்னு கேட்டேன். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த கிளாஸ். வெறும் கிளாஸ் மட்டும்தான் மாற்றுறாரு. நம்மளுக்கு 1000 ருபீஸ் கொடுக்குறாரு, அவருக்கு மேபி கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இருந்தாலும் ஒரு மிஷின் அது இதுன்னு வாங்கி வச்சுருக்காரு. ஸோ 1000 ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாரு. நம்பர் 1 குவாலிட்டி தான். பாருங்கள் எப்படி பண்ணுறாருன்னு பாருங்கள். இது ஃபுல் டிஸ்பிளே, நாட் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. நார்மலாக இருக்க ஃபோனுக்கெல்லாம் 799 தான் சார்ஜ் பண்ணுறாங்க. 799லேருந்து 1200 வரைக்கும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. எங்கே போனாலும் இதே கேளுங்க. ஃபஸ்ட்டு கிளாஸ் மாற்ற முடியுமான்னு பாருங்கள். அது முடியல, இல்லை டிஸ்பிளே தான் மாற்றுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்புறமேட்டு டிஸ்பிளே மாற்றுங்க. இப்போது அந்த கிளாஸை மட்டும் டிஸ்பிளேயில் ஒட்டிட்டாரு. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கேப் இருக்குது. அப்படியே சொல்லுங்கள். அப்படியே பஞ்சிங் ஆகிடும். பஞ்சோட ஒரு பபுள் வந்து ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு ஒரு இடத்துல பேஸ்ட்டுக்குள்ளே இருக்க கேப் வந்து ரிமூவ் ஆகிட்டு ஈக்குவல் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் மிஷினில் போட்டு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால மொத்தமாக டிஸ்பிளே மாற்றாமல் வெறும் கிளாஸ் மட்டும் மாற்றிக்கலாம். ஓகே. தனியாக பண்ணியாச்சு. இப்போ இந்த டாட்லாம் இதில் மிஷினில் வச்சோன்னா ஓகே. இதில் வச்சுருவோம். சைடில் இருக்குங்க. இந்த ஏர் பபுளும் பெருமை இதில் வச்சோம். ஓகே. அது ஓகே வேணா இந்தாங்க பட்டனு சேமாக செட்டாக தான் பார்த்துக்கோங்க. பட்டன் நிமிஷம் போதும். மினிமம் ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மிஷின் எதுக்குன்னா, நம்ம டிஸ்பிளே ஓட்டுறோம்ல, ஓரத்தில் சின்ன சின்ன கேப் பபுள்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு. இது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 4 மினிட்ஸ் வச்சு எடுக்க சொல்கிறாங்க. அது பபுள்ஸ் போட்டு ஓரத்தில் நிறைய பபுள்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு 2 மினிட்ஸு, நிறையா இருந்துச்சுன்னா 4 மினிட்ஸில் வந்து எடுத்தால் போதும். டிஸ்பிளே தெளிவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் ஒன்று கூட இல்லை, அப்படியே டிஸ்பிளே ஒரிஜினல் டிஸ்பிளே மாதிரி இருக்குது. இப்போ நம்ம டிஸ்பிளே ரெடி ஆகிடுச்சு. இப்போ செக் பண்ணுவோம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள். ஏன்னா இப்போது நான் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, உங்கள் டிஸ்பிளே இல்லை ஃபோன் டிஸ்பிளே ஏதாவது உடஞ்சிருச்சுன்னா காசு இருக்கும் போதே டக்குன்னு மாற்றிடுங்க. ஏன்னா லேட்டாக நம்ம டச் பண்ண அந்த ஸ்க்ரீனில் கிராக்கு போயிட்டு வந்துட்டு டிஸ்பிளேயில் விழுந்துடும். அந்த மாதிரி டிஸ்பிளேயில் விழுந்துருச்சுன்னா இந்த மாதிரி மாற்ற முடியாது. 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஃபுல் டிஸ்பிளே தான், ஹோல் டிஸ்பிளே தான் மாற்றுற மாதிரி ஆயிரும். அதனால் என்னோடய பர்சனல் அட்வைஸ் வந்து கொஞ்சம் கிராக் ஆகிருந்துச்சுன்னா இடையில ஒரு 2-3 மந்த்ஸில் ஏதாச்சும் காசு வந்துச்சுன்னா மாற்றிடுங்க.
அதான் நல்லது. அப்போ தான் உங்களால் 1000 பண்ண முடியும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.